Cauvery எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே நம்பர் 1 விமான சேவையா ஏர் இந்தியாவை மாத்துறதுக்கு டாடா ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்காங்க. அது என்ன பிளான்ங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். வெல்கம் டு காசு பணம் வித் மீரா. டாடா குரூப்புக்கு கீழே இருக்கக்கூடிய விமான சேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 4 விமான சேவை இருக்குங்க. ஏர் இந்தியா இருக்குது, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இருக்குது, ஏர் ஏஷியா இருக்குது, அதுக்கப்புறம் விஸ்தாரா அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. இந்த 4 நிறுவனங்கள்லையுமே டாடா குழுமத்தினுடைய டாடா சன்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி இருக்குல்ல, அவங்க மேஜர் ஸ்டேக்கை வச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா கதை உங்களுக்கு தெரியும். அது முதல்ல டாட்டாவால் ஆரம்பிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட்டை கொடுக்கப்பட்டது, பிறகு நான் எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி டாடா குழுமத்துக்கிட்டே வந்து சேர்ந்துருச்சு. அந்த டீல் எல்லாமே ஜனவரி மாதத்தில் கம்ப்ளீட் ஆச்சு. 18,000 கோடி ரூபாய் கொடுத்து ஏர் இந்தியா ப்ளஸ் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் 2 நிறுவனங்களையுமே டாடா சன்ஸ் வாங்கிட்டாங்க. ஏர் இந்தியா டாடா குழுமத்துக்கு திரும்ப போன பிறகு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதாவது எப்படி முன்னாடி வந்து டாடா குழுமம் ஏர் இந்தியாவை ரன் பண்ணிட்டு இருந்தாலோ அதே மாதிரி மறுபடியும் ரன் பண்ணுவாங்க, லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ் கிடைக்கும் அண்ட் நிறைய ஃபெசிலிட்டி எல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பூர்த்தி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் கேம்பல் வில்சன் அப்படிங்கிற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் சிஓ இருந்த ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து டாடா ஏர்லைன்ஸை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு டாடா குழுமம் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பல மாற்றங்கள் ஏர் இந்தியா நடந்துகிட்டு இருக்கும்பொழுது அடுத்ததாக டாடா குழுமத்தை கீழே இருக்கிற இந்த ஏர் இந்தியா கம்பெனியை டாட்டாவுடைய ஏர் சர்வீஸை இந்தியாவிலேயே லீடிங்கில் கொண்டு வரணும் அப்படின்னு டாடா குழுமம் முழு வீச்சில் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்குற கம்பெனியில் எது லீடிங்கில் இருக்குது, அதிகமான மார்க்கெட் ஷேரை எந்த கம்பெனி வச்சிருக்குன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸ் தான் வச்சிருக்காங்க. அரௌண்ட் 50% அவங்க தான் வச்சிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் ஸ்பைஸ் ஜெட், ஏர் இந்தியா, கோ ஏர், ஏர் ஏஷியா, விஸ்தாரா இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இருக்குது. இப்போது டாடா குழுமத்துக்கு கீழே 4 ஏர்லைன் சர்வீஸ் இருக்குல்ல, ஏர் இந்தியா இருக்குது, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் விஸ்தாரா இருக்குது அண்ட் ஏர் ஏஷியா இந்தியா இருக்குது. இப்படி 4 நிறுவனங்களையும் ஒன்றா இணைக்கும் பொழுது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஏர்லைன் சர்வீஸ் பண்ணக்கூடிய நிறுவனமாக இந்த நிறுவனம் மாறும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிளானாக இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய புதிய விஷயங்களையும் இதில் ஆட் பண்ணுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த மெர்ஜர் ஏற்கனவே பிளான் பண்ணதான், ஆனால் விஸ்தாரா பிராண்டை வச்சிருக்கிற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கும் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கும் ரொம்ப காலமாகவே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை ஒரு வழியாக இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஏர் இந்தியாவும் விஸ்தாராவும் ஒன்றா இணைஞ்சிரும் அப்படின்னு செய்திகள் வெளியாகிருக்கு. விஸ்தாரா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டாட்டாவுடைய ஸ்டாக்குங்கிறது 51% இருக்குது, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோடையது 49% இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு கீழே இருக்கிற விஸ்தாரா கம்பெனியையும் ஏர் இந்தியா நிறுவனத்தையும் ஒன்றா இணைக்க போகிறாங்க. ஏற்கனவே ஏர் இந்தியா நிறுவனத்தில் ஏர் இந்தியா ப்ளஸ் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு 2 ஃப்ளீட் சர்வீஸ் இருக்குது. இது கூட விஸ்தாரா கம்பெனியை இணைக்கும்போது என்ன ஆகுனா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ளீட் சர்வீஸ் எல்லாமே ஏர் இந்தியா கூட இணையும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், விஸ்தாராங்கிற பிராண்ட் இருக்காது, அந்த பிராண்டுக்கு பதிலாக ஏர் இந்தியாங்கிற பெயர்லேயே விஸ்தாரா ஃப்ளைட்டும் பறக்க ஆரம்பிக்கும். இந்த குழப்பம் தான் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா விஸ்தாராங்கிறது ஒரு எஸ்டாப்ளிஷ்டான பிராண்டு, அந்த பிராண்டை விட்டு கொடுக்கறதுக்கு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் முன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் இப்போது இறங்கி வந்துட்டாங்க. டாடா ஏர் இந்தியா அப்படிங்கிறதே எங்களுக்கு பெருமையான விஷயம் தான்ன்ற மாதிரி அவங்க இறங்கி வந்துட்டு தான் சொல்லப்படுது. அதனால தான் விஸ்தாரா கம்பெனியும் ஏர் இந்தியாவும் வந்து ஒன்றா இணைக்கிறாங்க. இப்படி இணைக்கிறதுனால விஸ்தாரா கம்பெனியில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையுமே ஏர் இந்தியாவுக்கு மாற்றி ஏர் இந்தியா அப்படிங்கிற நேமில் வந்து கொண்டு வந்துருவாங்க. அப்படி கொண்டு வந்த பிறகு விஸ்தாரா கம்பெனியுடைய போர்டு மெம்பர்ஸ் சில பேரும் இந்த ஏர் இந்தியா குழுமத்தில் இணைஞ்சிருவாங்க. விஸ்தாராவும் ஏர் இந்தியாவும் இணைக்கப்பட்ட பிறகு இந்த ஏர் இந்தியா குரூப்பில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மைனாரிட்டி ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 20லிருந்து 25% ஸ்டேக்கை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க விஸ்தாராவில் 49% ஸ்டேக்கை வச்சுருக்காங்க. அது அப்படியே தான் இருக்குது, அது மாறல. ஸோ ரெண்டையும் ஒன்றா இணைக்கும்பொழுது ஓவராலாக, ஏன்னா ஏர் இந்தியாவுக்குள்ளே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்லாம் வருதுல்ல, அதனால விஸ்தாராவுடைய அந்த ஸ்டேக்குங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக 20லிருந்து 25% சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வச்சுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மெர்ஜர் நடக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான டீலையும் டாடா சன்ஸ் கம்ப்ளீட் பண்ணாங்க. அது என்னன்னா ஏர் ஏஷியா கம்பெனி கூட இருந்த டீல். ஏர் ஏஷியாங்கிறது மலேசியாவுடைய மிகப்பெரிய ஒரு ஏவியேஷன் குரூப். அந்த ஏவியேஷன் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தான் ஏர் ஏஷியா இந்தியாங்கிறது. இந்த ஏர் ஏஷியா இந்தியாவில் 84% மேலே ஸ்டேக்கை டாடா சன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஏர் ஏஷியா இந்தியாவில் பேலன்ஸாக இருந்த ஒரு 16.67% ஸ்டேக்கை டாடா சன்ஸ் குழுவும் 155.65 கோடி கொடுத்து சமீபத்தில் தான் வாங்கினாங்க. ஸோ ஏர் ஏஷியா இந்தியா இப்போ கம்ப்ளீட்டாக டாடா சன்ஸ் வசம் வந்துருச்சு. பட் இந்த டீல் முடிஞ்சிருந்தாலும் அந்த ஏர் ஏஷியாங்கிற பிராண்டு அடுத்த 12 மாதங்களுக்கு கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அடுத்த 12 மாதத்துக்கு ஏர் ஏஷியா இந்தியா அப்படிங்கிற அந்த பிராண்ட் நேம்லேயே தான் ஃப்ளைட் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு தான் அதுவும் கம்ப்ளீட்டாக ஏர் இந்தியான்னு மாறும். ஸோ இப்போ டாடா சன்ஸு கீழே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், ஏர் ஏஷியா அண்ட்
விஸ்தாரா இந்த 4 நிறுவனங்கள் ஒன்றா வரும்பொழுது ஏர் இந்தியாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு 10% அளவுக்கு மார்க்கெட் ஷேர் இருக்குது. அதுக்கப்புறம் ஏர் ஏஷியாவுக்கு அரௌண்ட் 7% மேலே மார்க்கெட் ஷேர் இருக்குது. விஸ்தாராவுக்கும் அதே மாதிரி நியர்லி 7% மார்க்கெட் ஷேர் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம்னா அரௌண்ட் 22% மார்க்கெட் ஷேர் வருது. ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்குற கம்பெனியில் லீடிங் பிளேயராக இருக்கிறது, மார்க்கெட்டில் லீடிங்காக இருக்கிறது இண்டிகோ ஏர்லைன்ஸ். அவங்க வந்து அரௌண்ட் 50% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போது டாடா குழுமம் வந்துருவாங்க. ஏன்னா 22% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்பொழுது இரண்டாவது மிகப்பெரிய ஒரு பிளேயராக டாடா குழுமத்தினுடைய இந்த ஏர் இந்தியா தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்லாம் லோ காஸ்ட் ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனி, அண்ட் விஸ்தாரா வந்து நல்ல கிளாஸான சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டாக இருக்குது. இந்த மிக்ஸ்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே ஒன்றா இணைக்கும் பொழுது அடுத்தது இவங்களுக்கு நிறைய ஆப்ரேட்டிங் காஸ்ட் எல்லாம் கம்மியாகும். ஏன்னா தனித்தனியாக வந்து ஒரு நிறுவனத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஒன்றா இணைச்சி மேனேஜ் பண்ணுறது வித்தியாசம் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய காஸ்ட் கட்டிங் நடக்கும். அப்படி காஸ்ட் கட்டிங் நடக்கிறதுனால இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் இன்னும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ப்ராஃபிட் உயரும் பொழுது அந்த பணத்தையும் எடுத்து அடுத்ததாக வந்து கேபெக்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு யூஸ் பண்ணும்பொழுது அண்ட் ஃப்ளீட் சைஸையும் இவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகோ ஏர்லைன்ஸை ஓவர்டேக் பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய லீடிங் ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்குற கம்பெனி ஏர் இந்தியா தான் அப்படின்னு அடுத்த ஒரு 2-3 வருடங்களில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தான் டாடா குழுமம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த மெர்ஜர் கம்ப்ளீட் ஆன பிறகு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ப்ளஸ் ஏர் ஏஷியா அப்படிங்கிறது ரெண்டும் ஒன்றா இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே லோ காஸ்ட் ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ். அதுக்கப்புறம் ஏர் இந்தியா ப்ளஸ் ஏர் விஸ்தாரா அப்படின்னு 2 நிறுவனங்களும் ஒன்றா இருக்கும். இப்படி ஒன்றா இருக்கிறதுனால ஏர் இந்தியா கீழே தான் ஏர் விஸ்தாரா வரும். ஸோ ஏர் விஸ்தாராவில் இருக்கக்கூடிய அந்த ஷேர் ஹோல்டிங், அதாவது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுடைய ஷேர் ஹோல்டிங்கிறது ஏர் இந்தியா கம்பெனியில் 20-25% இருக்கும். இந்த 4 நிறுவனங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது. அதுவும் ஏர் இந்தியா கம்பெனி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருந்ததுனால தான் இந்தியன் கவர்மெண்ட் திருப்பி டாடா கிட்ட கொடுத்தாங்க. அந்த கம்பெனி அப்படி மீட்டு கொண்டு வர முயற்சியில் டாடா குழுமம் இறங்கியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணி அவங்க மேலே வரணும். ஏன்னா ஒரு ஏர்லைன் சர்வீஸ் கொடுக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்குறதுங்க அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இப்போது கேம்பல் வில்சன் சிவா வந்த பிறகு இந்த ஏர் இந்தியா நிறுவனத்துடைய PLF கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. PLFனா பேசஞ்சர் லோட் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த PLF பர்சன்டேஜ் இப்போ ரீசெண்டாக 2.5% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது ஒரு நல்ல குரோத்தாக தான் பார்க்குறாங்க ஏர் இந்தியா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போது இந்த PLF அப்படிங்கிறது 73.6% இருக்குது. அதே நேரத்தில் விஸ்தாரா ஏர் ஏஷியா நம்ம பார்த்தோம்னா விஸ்தாரா 84.3 PLF வச்சுருக்காங்க அண்ட் ஏர் ஏஷியா 75 வச்சுருக்காங்க. ஸோ கோவிட்லேருந்து ரெக்கவர் ஆகி வந்தாலும் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனால் நிறைய ஃப்ளைட் சர்வீஸ்லாம் வந்து ஹால்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான பிரச்சனையும் இருக்குது. இந்த பிரச்சனைலாம் சரியாச்சு அப்படின்னா ஏர் இந்தியாவுடைய க்ரோத்துங்கிறது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து இப்படியே கஷ்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக காவேரி பிஸ்னஸ் எல்லாம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச்.